டு மை சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு ஹோம் ரெமெடி கொடுக்க போறேன். அது என்னன்னா, இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆயிருக்கு இல்லைங்களா, சில பேருக்கு தலைவலிக்கும், தொண்டை கட்டின மாதிரி இருக்கும், சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும், சளி பிடிக்கும், இந்த மாதிரி நிறைய இருமல் வரும். இந்த மாதிரிலாம் நிறைய கிளைமேட் சேஞ்ச் ஆயிருக்கனால வர வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கறது நான் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க போறேன். இந்த வீடியோக்குள்ள போறதுனால லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நான் ஒரு வாக்கனத்துல எண்ணெய், சீரகம், ரெண்டு சின்ன வெங்காயம், இப்ப நான் சின்ன வெங்காயம் 2 எடுத்திருக்கேன், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், சீரகம். இப்ப நான் இந்த ரெண்டு சின்ன வெங்காயத்தையும் தட்டிக்கிறேன், தோலாடியே தட்டிக்கிறேன். இப்ப இந்த மாதிரி தட்டிக்கிறேன். இப்ப நான் எண்ணெய் எடுத்து இதுக்குள்ள ஊத்திக்கிறேன். மூணு ஸ்பூன் சீரகம், இப்ப நம்ம தட்டி வச்சிருந்த வெங்காயத்தையும் இதுல சேர்த்திக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாங்க மசாஜ் பண்ணிடலாம். வாங்க போய் மசாஜ் பண்ணிக்கலாம். இப்போ நாம சூடா இருக்கிற எண்ணெயை எடுத்து மூக்குக்கு நல்லா மசாஜ் மாதிரி தேய்ச்சி விட்டுக்கணும். அப்பதான் மூக்குக்குள்ள இருக்க சளி கட்டி இருக்கிறது பழுத்து வெளியில வரும். இது மாதிரி நல்லா இது பண்ணிட்டு அதே மாதிரி புருவத்துக்கும் இது மாதிரி நீவி விடுங்க. அப்படி நம்ம சூடான எண்ணெய் வச்சு நீவி விட்டோம்னா தலைவலி இருந்தாலும் உங்களுக்கு தலைவலி ரிலீஃப் ஆகும், ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். இது நல்ல ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். உங்களுக்கு தலைவலி இருந்தாலோ சளி இருந்தாலோ என்ன இருந்தாலும் இது மாதிரி நீங்க பண்ணலாம். நீங்க 3 நேரம் ஒரு நாளைக்கு இப்படி உங்களுக்கு ரொம்ப சளி மூச்சே விட முடியல அப்படின்னு உங்களுக்கு இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்க பண்ணி விட்டீங்கன்னா அப்பவே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். அப்பவே உங்களுக்கு மூச்சு விட முடியும். அப்போ ஒரு நாளைக்கு 3 தடவை பண்ணுங்க, காலையில, சாயங்காலம், அப்புறம் நைட்டு. அப்புறம் பண்ணிட்டு நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கங்க. அது கோல்டு வாட்டர்ல பண்றதை விட ஹாட் வாட்டர்ல பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். சோப்பெல்லாம் போட வேண்டாம். சும்மா நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தூங்கிக்கலாம். நீங்க எண்ணெயோடய படுத்து தூங்கிக்கலாம். தூங்கும் போது உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சுன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் செகண்ட் டே நீங்க அதே மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சளி ஃபுல்லா பழுத்து வரும், மஞ்ச ஃபுல்லா பழுத்து வரும். அப்புறம் நீங்க தேர்ட் டே மறுபடியும் அதே மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அப்புறம் உங்களுக்கு ஃப்ரீ ஆயிருவீங்க. ஓகேங்க. அதே மாதிரி இங்க காது கிட்ட எல்லாம் சளி இருக்குங்க, காதுக்கு பின்னாடிங்கெல்லாம் சளி இருக்கும். அங்கேயும் நீங்க இது பண்ணி விட்டீங்கன்னா ஃபுல்லா சளி வந்துருங்க. இந்த ஐடியா யார் கொடுத்தான்னு பாத்தீங்கன்னா எங்க அம்மாவோட அம்ச்சி தாங்க கொடுத்தாங்க. அவங்கள நாங்க சுருப்பை ஆத்தான்னு சொல்லுவோம். அவங்க தான் இது மாதிரி சூடா எண்ணெயை காய வச்சு இது மாதிரிலாம் நல்லா தேய்ச்சி விட்டா சளியெல்லாம் கம்மியாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என் தங்கச்சிக்கு ரொம்ப பெனிஃபிட்டுங்க. அவ இது வரைக்கும் மருந்து மாத்திரை எதுவுமே எடுத்தது இல்லை. அவ மசாஜ் தான் சளி பிடிச்ச இது மாதிரிதான் மசாஜ் பண்ணி விடுறான். ஆனா நான் அப்படி இல்லையே. எனக்கு சின்ன வயசுல அடிக்கடி சளி பிடிக்குங்க. அப்புறம் டாக்டர் கிட்ட போனா ஆன்டிபயோட்டிக், சளி மருந்து, இருமல் மருந்துன்னு ஏகப்பட்ட மருந்து கொடுத்துருவாங்க. டாக்டரே சொல்லுவார் எல்லாத்தையும் சங்கடையில கலக்கி வாத்து விட்டுருங்க அப்படின்னு. ஆனா அது நமக்கு எந்த யூஸ்மே தரல. அது நமக்கு எச்ச சைடு எஃபெக்ட்ஸ் தான் தந்துச்சு. ஆனா இது பாத்தீங்கன்னா 4 நாள் தான். நாம இந்த மசாஜ் பண்ணி 2 நாள்ல நமக்கு சளி நல்லா பழுத்துரும். நாம 4வது நாள்
நாள் வந்துட்டு தலைக்கு நல்லா தேய்ச்சி குளிச்சோம்னா அந்த சளி எல்லாமே வந்துட்டு பழுத்து உங்களுக்கு வந்துடும். இது வந்துட்டு பெரிய ரிசல்ட் கொடுக்குங்க. நீங்க இந்த மசாஜ் வந்துட்டு 1 மாசம் குழந்தைகளுக்கு கூட பண்ணி விடலாம். அளவான சூட்டில் பண்ணி விடணும். இது மாதிரி பண்ணி விடும்போது குழந்தைகளுக்கு மூச்சு விடுற சிரமமாக இருந்தாலும் கூட நம்ம அந்த நல்லா ரிலாக்ஸ் ஆகி குழந்தைங்க தூங்கிடுவாங்க. இப்போ நம்ம சளிக்கு மாத்திரை மருந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது நமக்கு ஃபுல்லாக க்யூர் பண்ணாது. அப்போதைக்கு தான் வந்துட்டு நமக்கு மூச்சு விடுறதுக்கு ஃப்ரீயாக இருக்குமோ தவிர ஃபுல்லாக க்யூர் பண்ணாது. நமக்கு அந்த சளி வந்துட்டு லங்ஸில் போய் ஸ்டோர் பண்ணி பின்னாடி நமக்கு ரொம்பவே சைடு எஃபெக்ட் கொடுக்கும். நீங்கள் எனக்காச்சும் மருந்து மாத்திரை போட்டு கோலை வந்துட்டு மஞ்சள்னு வந்து பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. அது அந்த நெஞ்சில் போய் அடைச்சிக்கிச்சுன்னா நமக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்கும்னு சொன்னோம்ல, அந்த சைடு எஃபெக்ட்டுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னாலும் இருக்கு. அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. அது என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா கிராம்பு ஏலக்காயும். கிராம்பு 2 ஏலக்காய் 2 போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நெஞ்சலுக்கு சளியெல்லாம் வந்துட்டு அவ்வளோ அது வெளியேற்றிடும். அந்த லங்ஸ்ல இருக்கிறது, அதாவது லங்ஸ்ல இருக்க சளியெல்லாம் வெளியேற்றிடும். அந்த கிராம்பு வந்துட்டு வாயில போட்டு ஒரு கடிச்சிட்டு அதோட சாரை மட்டும் நம்ம வாயிலேயே சூ பண்ணிட்டு இருக்கணும். அதே மாதிரிதான் ஏலக்காய் வந்துட்டு உள்ள இருக்கிற சீடை மட்டும் எடுத்து நம்ம வாயில வந்துட்டு பல்ல மட்டும் கடிச்சு அதுல இருக்க சாரை மட்டும் நம்ம முழுங்கிக்கணும். அந்த சார் நம்ம உள்ள போனோடனே அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். லங்ஸ் போய் அதுல இருக்க சளியெல்லாம் வெளியில கொண்டு வரும். அப்புறம் லங்ஸை சுத்தப்படுத்தி வைக்கும். அது கூட கிராம்பு வந்துட்டு லங் கேன்சரை க்யூர் பண்ணுது அப்படின்னு ஒரு ரிசர்ச்சில் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் சிட்டாரஞ்சன் அப்படிங்கிற ஒரு நேஷ்னல் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டில் தான் இப்படி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கூகுள்லையும் சர்ச் பண்ணி பாருங்கள். இது சயின்டிஃபிக்காகவே ப்ரூவ் பண்ணியிருக்கு. அதனால் இது வந்துட்டு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இதை நாம இந்த கொரோனா டைம்ல இந்த சளி பிடிக்கும் போது இதெல்லாம் நம்ம வாயில போட்டு இது பண்ணோம்னா இது கண்டிப்பா கியூர் படுத்துங்க. இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரிதான் இங்க பாருங்க, பின்னாடியும் வந்துட்டு நம்ம நல்லா சூடா எண்ணெய் வச்சு நல்லா நீவி விட்டுக்கணும். அப்போ வந்துட்டு இது மாதிரி நீவி விடும்போது நமக்கு பின்னாடி சளி இருந்தாலும் புடனையில சளி இருந்தாலும் பழுத்து வெளியில வந்துடும். அப்புறம் ஒன்று இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்துட்டு அது எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். மறக்காம இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க கமெண்ட்காக நானும் என் தங்கச்சி காத்துட்டு இருப்போம். இப்ப நான் ஹாட் வாட்டர்ல சுடுதண்ணில மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன். எனக்கு வந்து சளி இருமலோ தலைவலியோ இதெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால நான் இப்பவே சுடுதண்ணில கழுவிக்கிறேன். உங்களுக்கு இதுல ஏதாச்சும் இருந்ததுன்னா 1/4 மணி நேரம் கழிச்சு நீங்க கழுவிக்கலாம். அதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் கழிச்சு நீங்க ஆவி பிடிச்சிருங்க. அது என்னென்னு பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் 2 கட் பண்ணி போட்டுடணும். வெத்தலை, துளசி, கற்பூரவள்ளி, உப்பு இதெல்லாம் போட்டு ஆவி பிடிக்கணும். இது வெத்தலை மெயின். இப்ப நான் மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன். கண்ணு ஏன் திறக்காம வச்சிருக்கேன்னா இங்க வந்து கண்ணு திறந்தோம்னா எண்ணெய் எல்லாம் தெரியும். அதனாலதான் நான் கண்ணு திறக்காம வச்சிருக்கேன். இப்ப நான் மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன். இப்ப நான் ஹாட் வாட்டர்ல சோப் போட்டு கழுவிட்டேன். நீங்க சளி இருக்கவீங்க சோப் போட்டு கழுவ வேணாம். இப்போ எனக்கு எண்ணெய் தேய்ச்சனால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. நீங்களும் மைண்ட் ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு, ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு, ஃப்ரீயா விட்டு நல்லா நாமளே பண்ணிட்டா நமக்கு எதுவுமே தெரியாது. மற்றவங்க பண்ணி விட்டாதான் நல்லா ஒரு ஃப்ரெஷ் தெரியும், ரிசல்ட் கொடுக்கும். நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து ரிலாக்ஸ் கொடுக்கும். நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நான் சளி இல்லை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இது பண்ணேன். சளி இருந்ததுன்னா 2 தடவை தேய்க்கணும். சளியெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா காலையில சாயங்காலம் 2 நேரமும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி செல்போனு, லேப்டாப்பு, கம்ப்யூட்டரு இது எல்லாமே
பெரியவங்க வரைக்கும் பண்ணலாம். நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி ரிசல்ட் வந்துச்சுன்ட்டு எனக்கு என்னோட கமெண்ட் பாக்ஸ்லயும் சொல்லுங்க. மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இது மாதிரி மசாஜ் பண்ணா இது நல்லா தூக்கம் வரும்.